உங்களோட யூசர் நேம் பாஸ்வேர்டை போட்டு லாகின் பண்ணிக்கோங்க. இந்த பேஜ் வந்துடும். வந்ததுக்கப்புறம் உங்களுடைய லிங்க் யாருக்காவது ஷேர் பண்ணணும் அப்படின்னா அந்த இடத்துல வாட்ஸ்அப் மாதிரி இருக்கு பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணி அவங்களோட லிங்கை வந்து நீங்கள் ஷேர் பண்ணி அவங்கள ரிஜிஸ்டர் பண்ண சொல்லிடலாம். அதுக்கப்புறமா அவங்களுக்கு நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ண யூசர் நேம் வாங்கி ஐடி ஆக்டிவேஷன் பண்ணி கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம டெபாசிட் பண்ணுறதை பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அவைலபிளில் ஒரு $1.85 இருக்குது, ட்ரேடில் $1.63 இருக்குது. நம்ம டெபாசிட் பண்ணக்கூடிய அமௌண்ட் இங்கே ட்ரேடபிளில் தான் வரும். ஓகேங்களா? இப்போ பார்த்துக்கோங்க, $1.63 தான் இருக்குது. நான் டெபாசிட் பண்ண போகிறேன். 3 கோட் இருக்குது பார்த்தீங்கன்னா, மேலே டச் பண்ணுங்க. அதில் எக்ஸ்சேஞ்சுன்னு ஆப்ஷன் இருக்கும், டச் பண்ணுங்க. பேமெண்ட் கேட்வேன்னு இருக்கும், டச் பண்ணிடுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 3 ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். பிட்காயின், லைட்காயின், ட்ரான் இருக்குது. இதில் டெபாசிட், இதில் டெபாசிட் பண்ணலாம். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பிட்காயின் வந்து அமௌண்ட் காஸ்ட் வந்து அதிகம், அதில் நம்ம டிரான்சாக்ஷன் ஃபீஸ் வந்து அதிகமாக இருக்கும். அதனால நீங்கள் லைட்காயின் பண்ணீங்க அப்படின்னா பெஸ்ட்டு. ஓகேங்களா? ட்ரானில் வந்து வித்ரா மட்டும் தான் பண்ண முடியும். நம்ம லைட்காயின்லேயே பண்ணிக்கிறோம். இதில் டெபாசிட் அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, டெபாசிட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே ஆல்ரெடி யூஸ்டுன்னு சொல்லி இருக்கும். நீங்கள் எத்தனை டாலர் பண்ண போகிறீங்க? இப்போ நான் வந்து $25 பண்ண போகிறேன். அப்போ 25 டைப் பண்ணிடுங்க. டெபாசிட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண அடுத்த செகண்டே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கியூஆர் கோடு ஓப்பன் ஆகும். நீங்கள் இன்டர்நெட் நல்லா சரியாக கிடைக்கிற இடத்துல நின்றீங்கன்னா உடனே ஆகும். ஓகேங்களா? இதில் வந்து பேமெண்ட் கேட்டு ஒரு ஃபீஸ் எடுப்பாங்க. இதில் பாருங்கள், நான் 25 தான் கொடுத்தேன். இதில் 0.75 25.75 அந்த 0.75ங்கிறது வந்து இங்கே பேமெண்ட் கேட்வேயோட ஃபீஸ். நம்ம அனுப்ப வேண்டிய அளவு பாருங்கள், எல்டிசியோட அளவு பாருங்கள் 0.19503183. இதில் மினிமம் நீங்கள் ஒரு 5 டிஜிட் ஞாபகம் வச்சுக்கோங்க. 19,508 பாயிண்ட்டுக்கு அப்புறம். ஓகேங்களா? இந்த அளவுக்கு வந்து நம்ம பை பண்ணி நம்ம இங்கே அனுப்பணும். டைம் பாருங்கள், ஒரு 30 நிமிஷம் தான் கொடுக்குறாங்க. ஓகேங்களா? டைம் ஓடிக்கிட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடியே நம்ம வந்து இங்கே இந்த அமௌண்ட்டை நம்ம டெபாசிட் பண்ணணும். இந்த காயின் எங்கே வாங்கலாம் அப்படின்னா, நீங்கள் ஜியோடஸில் வாங்கலாம், பினான்ஸில் வாங்கலாம். வேறு நீங்கள் என்ன எக்ஸ்சேஞ்ச் வச்சுருக்கீங்களோ அதை நீங்கள் வாங்கிக்கலாம். வாங்கி டைரக்டா நீங்க இங்கே அனுப்பக்கூடாது. ஒரு வேலட் யூஸ் பண்ணுங்க. வேலட் அப்படின்னா நான் வந்து எக்ஸோடஸ் யூஸ் பண்றேன். நீங்களும் அது பெஸ்ட். அதில் நீங்கள் எக்ஸோடஸ்க்கு ஃபர்ஸ்ட் நீங்கள் சென்ட் பண்ணிட்டு எக்ஸோடஸ்ல இருந்து நீங்கள் இந்த அட்ரஸ் இருக்கு பார்த்தீங்களா, இந்த அட்ரஸ் நீங்கள் காப்பி பண்ணிட்டு இந்த அட்ரஸுக்கு இந்த குவான்டிட்டி நீங்கள் அனுப்பணும். ஓகேங்களா? இப்போ நான் இந்த அட்ரஸை காப்பி பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணோடனே காப்பின்னு ஆயிடுச்சு. ஓகேங்களா? இல்லைன்னா அழுத்தி பிடிச்சிங்கனாலும் இந்த மாதிரி ஆப்ஷன் வரும். காப்பிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணிட்டு இப்போ நான் ஆல்ரெடி காயின் வாங்கி எக்ஸோடஸ் வேலெட்டில் வச்சிருக்கிறேன். நான் இப்போ எக்ஸோடஸ் ஓப்பன் பண்ணுறேன். இதுதான் என்னோட எக்ஸோடஸ் வேலெட். இதில் பாருங்க, இப்போ நான் டெபாசிட் பண்ணி வச்சிருக்கிறேன். இது ஒரு 26.49 இந்த அளவுக்கு குவான்டிட்டி நான் வாங்கி வச்சிருக்கிறேன். இதை நீங்கள் டச் பண்ணால் போதும். டச் பண்ணிட்டு அதில் 2 ஆப்ஷன் இருக்கு பார்த்தீங்களா, இந்த 2 ஆப்ஷனில் இதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு என்டர் அமௌண்ட் கேட்கும். சரிங்களா? என்ன அமௌண்ட்டு அப்படிங்கிறத கேட்கும். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 25. ஓகேங்களா? இருக்கு பார்த்தீங்களா, இதான் சென்ட் பண்ணக்கூடியது. இதை கிளிக் பண்ணிட்டு இந்த இடத்துல என்டர் அமௌண்ட் இருக்கு பார்த்தீங்களா, இதில் வந்து நான் டாலர் போட வேணாம், அந்த குவான்டிட்டி போட்டுக்கலாம். இந்த குவான்டிட்டி இந்த இடத்துல இருக்கு பார்த்தீங்களா, மேலே காப்பி பண்ண முடியாது, ஆனால் இந்த இடத்துல காப்பி பண்ணலாம். இதை அழுத்தி பிடிச்சிங்கன்னா காப்பி ஆகிக்கிறோம். காப்பி பண்ணிட்டு நீங்கள் அந்த பேஜுக்கு வாங்க. இந்த இடத்துல நீங்கள் கொடுத்துருங்க. கொடுத்தோடனே இந்த அமௌண்ட் வந்துருச்சுங்களா, வந்த உடனே இந்த இடத்துல பாருங்க எல்டிசி ஆல்ரெடி இருக்கும். ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ்டியில் கொடுத்தேன். யூஎஸ்டியில் நம்ம வந்து எல்டிசியாக சென்ட் பண்ணுறோம். சென்ட் பண்ணிட்டு குவான்டிட்டி கொடுத்துட்டு இந்த இடத்துல என்டர் அப்படிங்கிறது இருக்குது பார்த்தீங்களா, என்டர் அப்படிங்கிறத கிளிக் கொடுங்க. என்டருங்கிறத கொடுத்தோடனே அட்ரஸ் கேட்குது. அட்ரஸுங்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து காப்பி பண்ணணும். இந்த இடத்துல இருக்கக்கூடிய அட்ரஸை வந்து காப்பி பண்ணிட்டு நம்ம இங்கே கொடுக்குறோம். டச் பண்ணோடனே வந்துருச்சு. ஓகேங்களா? இந்த இடத்துல சென்ட் அப்படிங்கிறது இப்போ கொடுக்கணும். பாருங்க, இந்த இடத்துல வந்து நெட்வொர்க் ஃபீஸ் இருக்கு. இங்கேருந்து இங்கே போகிறதுக்கு உண்டான ஃபீஸ். ஓகேங்களா? இந்த இடத்துல ஸ்லைடு இருக்கு பார்த்தீங்களா, அதை எப்படி இழுத்து விட்டோம்னா போயிடும். அட்ரஸை செக் பண்ணிக்கோங்க. குவான்டிட்டி. ஓகேங்களா? அப்போ இதை இப்படி இழுத்து விட்ட உடனே பாருங்க சென்டிங் ப்ராசஸ்ன்னு சொல்லி இருக்குது. சக்ஸஸ்ஃபுல். ஓகேங்களா? ஆல் டன் மேலே வந்துருச்சு. கண்டினியூங்கிறத கிளிக் கொடுத்துட்டு இப்போ நம்ம பேலன்ஸ் இதில் பாருங்கள் போயிடுச்சு. ஓகேங்களா? இப்போ நம்ம ரீபானிங் சைட்டுக்கு வருவோம்.
இங்கே பாருங்கள் 24 மினிட் ரன்னிங்கில் இருக்குது. இந்த இடத்துல பாருங்கள் 0% இருக்குது பார்த்தீங்களா. லோடிங் ஆகி முடியும் போது நம்மளால் 100% சொல்லி வரும், சக்ஸஸ்ஃபுல்னு வரும். வந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய அமௌண்ட்டு இங்கே ரிசீவ்ட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். கரெக்டாக ஒரு நிமிஷம் தான் ஆயிருக்கு டெபாசிட் பண்ணுறதுக்கு. ஓகேங்களா. நம்ம அனுப்பின குவான்டிட்டி ரிசீவ் டீட்டெயில்ஸ் எல்லாமே இதுலேயே வந்துருச்சு. ஓகேங்களா. 0.75 வந்து பார்த்தீங்கன்னா ஃபீஸாக எடுத்துருக்குறாங்க. டீட்டெயில்ஸ் எல்லாமே இதுலேயே இருக்கு. ஓகேங்களா. டெபாசிட் சக்ஸஸ். இப்போ நம்ம என்ன பண்ணணும் கேட்டிங்கன்னா, இடது பக்கம் மேலே ஒரு 3 கோடு இருக்குது பார்த்தீங்களா. இந்த இடத்துல கிளிக் பண்ணுங்க. ஜெனரல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்க. வந்துருச்சுங்களா. ட்ரேட் வாலெட்டுக்கு ஆல்ரெடி 1.63 இருந்தது. இப்போ நம்ம 25 பண்ணோம். 25 இங்கே வந்துருச்சு. இப்போ நம்ம ஐடி எப்படி ஆக்டிவேஷன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதில் மேலே ஒரு 3 கோடை டச் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஆப்ஷன் வரும். இதில் எக்ஸ்சேஞ்சுன்னு இருக்குங்களா. எக்ஸ்சேஞ்சை கிளிக் பண்ணுங்கள். இதில் மார்க்கெட் இருக்குங்களா. மார்க்கெட்டை கிளிக் பண்ணுங்கள். இதில் பேக்கேஜ் இதெல்லாம் வந்துருந்துருக்கும். நம்ம வந்து $25 அப்படிங்கிறது இந்த எசென்சியல் தான். இதை பர்ச்சேஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்கள் இடத்துல யூசர் நேம் கேட்கும். நீங்கள் யாருக்கு ரிஜிஸ்டர் பண்ணீங்க, இப்போ நீங்களே பண்ணுறதா இருந்தால் நீங்கள் என்ன பேரில் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணீங்களோ அந்த யூசர் நேம் இங்கே டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு பர்ச்சேஸ் அப்படிங்கிறத கொடுக்கணும். என்ன பேக்கேஜ்ங்கிறது நேம் வந்துடும். பர்ச்சேஸ் அப்படிங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா பாருங்க மைல் செகண்ட்லேயே ஆக்டிவேஷன் ஆயிடுச்சு, சக்ஸஸ்ஃபுல். அவ்வளோதான். ஓகேங்களா. இந்த மாதிரி நீங்கள் எத்தனை பேருக்கு வேணாலும் நீங்கள் ஆக்டிவேஷன் பண்ணி கொடுக்கலாம். அதே மாதிரி நீங்களே செல்ஃபாக டெபாசிட் பண்ணி இதே மாதிரி உங்களுடைய ஐடியா ஆக்டிவேஷன்